இன்றைக்கி காலையிலையும் பார்த்தீங்கன்னா சன் முன்னாடி தான் கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன் டைம். காலையில் 6:15க்கு எழுந்திரிச்சேன். திருப்பி கொஞ்சம் டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ அகெயின் லெமன் பேக்கை ரிப்பீட் பண்ணியிருக்கேன். உங்களுக்குலாம் வீக் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டே ஆகணும். இன்னும் உடம்பு நம்ம சொன்ன பேச்சு கேட்குறதில்ல. ஸோ ஒயிட் ரைஸ் அண்ட் சாம்பார். என்னதான் இருந்தாலும் நம்ம ஒயிட் ரைஸ் தாங்க. கூடவே இந்த கேரட்டையும் சாப்பிட்றேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஹை ஆல், இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் எதுவுமே வாங்கலை. சாட்டர்டேவோட இது லெஃப்ட் ஓவர் ஃபிஷ் இருந்தது. இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கலான்னு வந்துட்டேன். பட் ஆனால் இது டீஃப்ராஸ்ட் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த கேப்பில் தான் என்னோடய மைண்ட் கேம் ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு மேகி நூடுல்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது. பட்டர் நான் வித் பட்டர் பன்னீர் கிரேவி சாப்பிடணும் போல் இருந்தது. என்னென்ன சாப்பிடக்கூடாதோ எல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. ஸோ பழைய மாதிரியாக தான் நான் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்ருப்பேன், இல்லை மேகி செஞ்சு சாப்பிட்ருப்பேன். பட் இப்போ நான் வந்து எனக்கு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். என்றைக்கு அந்த கோல் அச்சீவ் பண்ணுறனோ அன்றைக்கி தான் மேகி. ஸோ கொஞ்சம் டிசிப்ளின் பண்ணலாம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்.